இதில் பாருங்கள், இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஷாக் ப்ரூஃப் அண்டு இமர்ஷன் ராடு வாட்டர் ஹீட்டர் கொடுத்துருக்காங்க. 1500 வாட்ஸு. இதில் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேட் இன் இந்தியாங்க. மேட் இன் இந்தியா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆக்சுவலாக தாங்கவே முடியல. அதே போல் இதனுடைய எம்ஆர்பி பாருங்கள், 1075 கொடுத்துருக்காங்க. 1075. தென் மந்த் அண்ட் இயர் ஆஃப் மேனுஃபேக்சர் வந்து பார்த்தீங்கன்னா June 25. பார்ப்போம். சில மேனுவல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். ஸோ யாராவது இது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தால் இதனுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மறக்காமல். தேங்க்யூ.